हाई नीट एस्पिरेंट्स वेलकम टू वारी मेडिकल अकाडमी वारी मेडिकल अकाडमी सार्बाग अनेत्ति विधमान टॉपिक सार्ंद ओवर वीडियो वुं इनी वरुं नाटकल उंगलुक वरुं उंगलुक इदे चार्ंद संदेहंगल केल्विगल एदुवा इरुंदालुम कमेंट्स पास पड़ूंगे एक्सपर्ट फैकल्टी मेंबर्स पड़े वीडियो पिछड़ीना शेर पड़को अंत वीडियो रेगुलर उरणुना चेनल सब्सक्राइब पड़ो थैंक यू विश यू ऑल द बेस्ट सो वेलकम स्टूडेंट्स इनकी पाकपो अब समनल मार्ली के गिप्स कटिलैटरल जी इटे पाकल सरिया सो समनल मार्ली के गिप्स कटिलैटरलुकान ओके सो रिलेशनशिप बिटवीन के अंड डेल्टा जी ओकेवा सो रिएक्शन एपड़ना डेल्टा जी आर इज इक्वल टू डेल्टा आर जी नॉट प्लस आर टी लन के इदा ऑलरेडी नमक रिएक्शन ईक्वेशन अब समनिलையில் உள்ளபோது डेल्टा आर जी इज इक्वल टू जीरो रुपिनियन कटिल आटल जीरो वार कटिल आटल मारुபாடுங்கறது இருக்கும் जीरो वार இருக்கும் இது திட்ட கட்டில் ஆற்றல் சோ நெக்ஸ்ட் என்ன பண்றோம்னா இந்த சைடு கொண்டு வந்துக்கறோம் அப்ப டெல்டா ஆர் ஜி நாட் इक्वल टू माइनस आर टी लॉन के ओके रोम मुख्य फार्मूला वे नाम कैपिटा के कुछ डेल्टा आरजी नाट कैपिटा आरजी नाट कुछ डेल्टा आरजी नाट नम इक्विलिब्रियम कांस्टेंट ईसिया यूज पड़ी के बदल ना टू पॉइंट थ्री नाट थ्री लॉग आरटी इंटू आरटी लॉग के इपड़े नम्बर यूस पड़ी के डेल्टा आरजी नाट इज इक्वल ओके नम्बर रोम मुख्य केस इक्वल टू एंटी लॉग इ पावर डेल्टा जी आर टी एपी वो इतर फार्मुला पड़ोना नम्बर लॉग एड़को एंटी लॉग इन लॉग एना नम्बर इतमी को केस इक्वल टू एक्सपोनेंशियल पावर डेल्टा जी बाय आर टी ओकेवा रोम मुख्य ओके नेक्स्ट इम्क एंडोथर्मिक रिएक्शन डेल्टा जी आर नाट नाम एपड़ेलना डेल्टा आर हेच नाट माइनस टी इंटू डेल्टा आर हेच नाट इप्डी एलदना ओके नम्बर डेल्टा जी इज इक्वल टू हेच डेल्टा हेच माइनस टी इंटू डेल्टा एस आलरे नम्बर सो नम्बर एंडोथर्मिक रिएक्शन वेपना नम्बर डेल्टा हेच वो पॉसिटिव अना नम्बर डेल्टा अ के वैल्यू नम सब्स्टिट्यूट पड़ोना के वैल्यू वो नम्बर लेस देन ओके नम्बर अंत विने आरमिक अंदर आरंभ नीलन अर्थम आरंभ नीप उमेल विनयदा डेल्टा हेच वो नेगेटिव के ग्रेटर देन वन अने मुड़ी नील ओके डेल्टा जी वे नाम सोलना विनयिन दिशा सो इतना आरंभ नीलना नम्बर अब समनल मार्ली विनेपड़ी सैडल सरी अधिकमार विनय सैडल सरी अधिकमार अब नमजुक सरिया सो अनय दिशा कैपिटिकल कनय दिशा अत वेले अलव कंडरिया डेल्टा जी नाट के वैल्यू नम्बर पैनपड़ सरिया ओके निको फार्मूला डेल्टा आरजी इज इक्वल टू डेल्टा आरजी नाट प्लस आरटी लन के समन रियाक्शन डेल्टा जी वैल्यू वो पूज्यम अब नम्बर इतकोर माइनस आरटी लन के रोम मुख्य फार्मूला नेक्स्ट रेके एंटी लॉग एड़ता नम्बर एक्सपोनेंशियल पावर डेल्टा जी आर नाट जी वैल्यू वो नम एच माइनस टी इंटू डेल एस सारी एच माइनस टी इंटू डेल एस अंत फार्मूला सब्स्टिट्यूट पड़ोम सो वो डेल्टा हेच पॉजिटिवा नम्बर इन फार्मूला वो डेल्टा के वो नम्बर उन्होंने विट कमी सो अब विने वो नम्बर विनेपड़ी से सैड अधिक अब विने आरम नील अब अर्थम सोच वेप उमिल विनयन डेल्टा हेच नेटिव के वो उन्होंने विट अधिक अब अने मुड़ी तरव अब विने सैडल नम्बर से अधिकम अर्थम सरिया सो डेल्टा जी वे नम्बर रेकूर वे ना विनय दिशा कंरल अंत विनक वाले अल्व नम्बर कैपिटे सो नेक्स्ट
டெல்டா ஜி இஸ் ஈக்குவல் டு டெல்டா ஹெச் மைனஸ் டி இன் டு டெல்டா எஸ் ஓகேவா. இப்போ ஒரு வினை தன்னிச்சையான தான் நடக்கணுமா நடக்கக்கூடாதா, அதில் என்தால்பி எப்படி இருக்கணும் என்ட்ரோபி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சரியா. ஸோ ஃபஸ்ட்டு டெல்டா ஹெச், அதுக்கப்புறம் டெல்டா எஸ், நெக்ஸ்ட்டு டெல்டா ஜி வினையின் தன்மை. ஓகே எழுதிக்கலாம், டெல்டா ஜி இஸ் ஈக்குவல் டு டெல்டா ஹெச் டி இன்டு டெல்டா எஸ். ஓகே ஸோ இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு இது வந்து மைனஸாக இருக்குது, டெல்டா ஹெச் நெகட்டிவ், டெல்டா எஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, டெல்டா எஸ் பாசிட்டிவ். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும், இது வந்து நம்மளுக்கு டெல்டா ஹெச் வந்து என்னது நெகட்டிவ் ஓகே மைனஸ் இன்ட்டு டி, இது வந்து என்னது பாசிட்டிவ். அப்பளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு இதுவும் நெகட்டிவாக மாறும், அப்புறம் ஓவரால் நம்மளுக்கு நெகட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், நெகட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ டெல்டா ஜி என்னவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். ஸோ அப்போ அந்த வினையானது என்னது தன்னிச்சையானது. வெப்பநிலைகளிலும் அனைத்து வெப்பநிலைகளிலும் சரியா. ஸோ என்ன ஆகுது, டெல்டா ஹெச் நெகட்டிவ், டெல்டா எஸ் பாசிட்டிவ், அதனால் நம்மளுக்கு டெல்டா ஜி ஆல்சோ நெகட்டிவ் வரும். டெல்டா ஜி நெகட்டிவாக இருந்ததுன்னா ஸ்பான்டேனியஸ் ரியாக்ஷன் ஓகே. ஸோ ஆல் டெம்பரேச்சர் இட் இஸ் ஸ்பான்டேனியஸ். நெக்ஸ்ட் வந்து மைனஸ் மைனஸ் ஓகே. ஸோ மைனஸ் மைனஸ் இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா இங்கே மைனஸ் போடுறோம் ஓகேவா. ஸோ கரெக்டாக கவனிங்க. ஸோ என்ன இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ இது ப்ளஸ்ஸாக மாறும். இந்த ரெண்டு வேல்யூ நம்ம என்ன பண்ணோம்னா இன்ட்டு பண்ணோம்னா ப்ளஸ்ஸாக மாறும். ஸோ அப்போ ப்ளஸ்ஸாக மாறுச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், இது மைனஸ் இருக்குது. ஸோ அப்போ ப்ளஸ் மைனஸ் நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணோம்னா ஸோ மைனஸ் நம்மளுக்கு என்ன ஆகும், மைனஸ் வேல்யூ அதிகமாகுமா ஓகே. ஸோ இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறோம் ஓகே, என்ன பண்ணுறோம், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணுறோம், அப்போ மைனஸ் வேல்யூ நம்மளுக்கு அதிகமாகும். அது கூட இதை கூட்டினோம்னா சரி, இதை பெருக்கணும்னா நம்மளுக்கு என்ன ஆகும், ப்ளஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ ப்ளஸ் வேல்யூ இதை விட இது ப்ளஸ் வேல்யூ அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு என்ன ஆகும், டெல்டா ஜி வந்து பாசிட்டிவ் வேல்யூ வரும் சரியா. ஸோ அப்போ டெல்டா ஜி வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் வேல்யூ வரணும்னா என்ன பண்ணணும், இந்த டெம்பரேச்சர் நம்ம குறைச்சோம்னா, டெம்பரேச்சர் குறைச்சோம்னா எந்த அளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவ் வேல்யூ வருதோ, இதுலேருந்து பாசிட்டிவ் வேல்யூ வருதோ அது குறையும். அப்போ நம்மளுக்கு ஓவரால் நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். அப்போ என்ன இருக்கும், இது வந்து நெகட்டிவாக இருக்கணும்னா தன்னிச்சையானது, ஆனால் என்னது இதனோட வெப்பநிலை குறைவாக இருக்கணும். அப்போ தான் என்னாகும், இது மைனஸ் வேல்யூ நம்மளுக்கு குறையும், மைனஸ் வேல்யூ குறைஞ்சதுன்னா இந்த ரெண்டு பேருக்கும்போது ப்ளஸ் வேல்யூ குறையும், ப்ளஸ் வேல்யூ குறைஞ்சதுன்னா ஓவரால் மைனஸ் கிடைக்கும். அப்போ டெல்டா ஜி மைனஸ் வந்ததுன்னா தன்னிச்சையானது சரியா. ஸோ அப்போ என்னது, குறைந்த வெப்பநிலைகளில் குறைந்த ஓகே புரியுதா. ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ நெகட்டிவ் நெகட்டிவ் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணோம்னா என்னாகும், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணோம்னா ஸோ பாசிட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இது நெகட்டிவ் வேல்யூ, இது கூட பெருக்கும்போது பாசிட்டிவ் வேல்யூ நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும் கரெக்டாக. பாசிட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஸோ இது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும், பாசிட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும். அப்போ டெல்டா ஜி ஆல்சோ பாசிட்டிவ். அப்போ தன்னிச்சையற்றது எப்போவும் அதிக வெப்பநிலைகளில் அப்போது அதிக ஹை டெம்பரேச்சரில் சரியா ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பாசிட்டிவ் டெல்டா ஹெச்சும் பாசிட்டிவாக இருக்குது, டெல்டா எஸ்ஸும் பாசிட்டிவாக இருக்குது ஓகேவா, டெல்டா எஸ்ஸும் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ கரெக்டாக கவனிங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா டெல்டா எஸ்ஸை இது ரெண்டும் பாசிட்டிவாக இருக்குது, அப்போ நம்மளுக்கு இங்கே நெகட்டிவ் நடுவில் இருக்குது. ஸோ இதை மல்டிபிள் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் ஓகே. ஸோ இப்போது இந்த டி வேல்யூ எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இங்கே நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். நெகட்டிவ் வேல்யூ கிடைச்சதுன்னா இதை விட அதிகமாக இருக்கும். அப்போ டெல்டா ஜி வந்து நம்மளுக்கு என்னவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். அப்போ டெல்டா ஜி நெகட்டிவாக இருந்ததுன்னா ஸ்பான்டேனியஸ். ஸோ அப்போது இது நெகட்டிவ் எப்போது, அதிக வெப்பநிலைகளில் தன்னிச்சையானது என்னது, அதிக வெப்பநிலைகளில் ஓகேவா. ஸோ புரிஞ்சுதா எப்படி. ஸோ இது வந்து பாசிட்டிவ் ஸோ டெம்பரேச்சர் அதிகமாக இருந்ததுன்னா இது கூட மல்டிபிள் பண்ணும்போது நெகட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். நெகட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஓவரால் நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் டெல்டா ஜி. ஸோ அப்போ டெல்டா ஜி நெகட்டிவ் கிடைச்சதுன்னா ஸ்பான்டேனியஸ். எப்போ டி அதிகமாக இருக்கும்போது, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது, அதனால் அது அதிக வெப்பநிலை ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பாசிட்டிவ் ஸோ நெக்ஸ்ட் இங்கேயும் பாசிட்டிவ் தான். எப்படி, இந்த டெம்பரேச்சர் குறைக்கிறதுனால, டெம்பரேச்சர் குறைச்சோம்னா என்னாகும், நம்மளுக்கு என்னாகும், இந்த நெகட்டிவ் வேல்யூ குறைக்கும். நெகட்டிவ் வேல்யூ குறைஞ்சதுன்னா பாசிட்டிவ் வேல்யூ அதிகமாக இருக்கும். அப்போ பாசிட்டிவ் வேல்யூ அதிகமாகும், அப்போ டெல்டா ஜி பாசிட்டிவ்
ஓகே அப்போ என்னது தன்னிச்சையற்றது எப்போ குறைந்த வெப்பநிலைகள் குறைந்த டி ஓகே ஸோ நெக்ஸ்ட் இது ப்ளஸ் இது மைனஸ் இது நம்மளுக்கு ப்ளஸ் தன்னிச்சையற்றது அனைத்து டெம்பரேச்சர்லையும் ஓகே பாருங்கள் ஸோ இது வந்து என்ன ஆகுது பாசிட்டிவ் இது நெகட்டிவ் அப்போ என்ன ஆகும் பாசிட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் நம்மளுக்கு நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆகும் ஓவரால் நெகட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும் அப்போ டெல்டா ஜி பாசிட்டிவ் அது எந்த டெம்பரேச்சரும் நம்மளுக்கு என்னவாக இருக்காது ஸ்பான்டேனியஸாக இருக்காது அப்போ தன்னிச்சையற்றது ஓகேவா ஸோ இது ரொம்ப முக்கியமானது புரியுதா ஸோ டெல்டா ஹெச் டெல்டா எஸ் டெல்டா ஜி வச்சு தான் அந்த ரியாக்ஷன் ஸ்பான்டேனியஸாக இல்லையான்னு சொல்ல முடியும் ஸோ டெல்டா ஹெச்சும் டெல்டா எஸ்ஸும் டெல்டா ஹெச் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்குது டெல்டா எஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா ஆல் டெம்பரேச்சரில் டெல்டா ஜி நெகட்டிவாக இருக்கும் அப்போ தன்னிச்சையானதாக இருக்கும் சரியா ஸோ நெக்ஸ்ட்டு டெல்டா ஹெச் டெல்டா எஸ் நெகட்டிவ் நெகட்டிவ் இருக்குது பட் நம்மளுக்கு டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும் பொழுது டெல்டா ஜி நெகட்டிவாக மாறும் ஸோ அப்போ தன்னிச்சையானதாக மாறும் அது குறைந்த வெப்பநிலைகள் சரியா ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டுமே நெகட்டிவ் தான் பட் இருந்தாலும் நம்மளுக்கு டெல்டா ஜி பாசிட்டிவாக மாறும் எப்போனா டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது ஸோ அப்போ அது நான் ஸ்பான்டேனியஸாக இருக்கும் ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டுமே பாசிட்டிவாக இருக்குது லோ டெம்பரேச்சராக இருக்கும்போது நம்மளுக்கு ஹை டெம்பரேச்சராக இருக்கும்போது நெகட்டிவ் வரும் ஸோ ஸ்பான்டேனியஸ் ஸோ இதே வந்து லோ டெம்பரேச்சராக இருக்கும்போது நம்மளுக்கு என்னாகும் பாசிட்டிவாக மாறும் டெல்டா ஜி அதனால் அது வந்து தன்னிச்சேற்றது நான் ஸ்பான்டேனியஸ் ஸோ டெல்டா ஹெச் பாசிட்டிவாக இருக்குது டெல்டா எஸ் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கும்போது எல்லா டெம்பரேச்சர்லையும் அது என்னவாக இருக்கும்னா நான் ஸ்பான்டேனியஸாக இருக்கும் ஓகே ஸோ இன்றைக்கி இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ தெர்மோடைனமிக்ஸில் இது வந்து ரொம்ப முக்கியமானது அந்த ரியாக்ஷன் ஸ்பான்டேனியஸாக அதாவது தன்னிச்சையாக நடக்குமா நடக்காது அப்படிங்கிறத நம்ம இதை வச்சு தான் தீர்மானிக்க முடியும் ஆல்ரெடி டெல்டா ஹெச்னு என்னென்னு பார்த்துருப்போம் டெல்டா எஸ் டெல்டா ஜி முடிச்சிட்டோம் ஸோ அதை எல்லாத்தையும் தொடர்படுத்தி எப்படி அந்த வினை வந்து தன்னிச்சையானது அல்லது நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது நம்ம இந்த ஒரு டேபிளர் காலத்துலேருந்து சொல்லியிருக்கோம் ஸோ இது ரொம்ப முக்கியமானது இதுலேருந்து க்வெஸ்சன் வரும் ஸோ கரெக்டாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ஓகே ஸோ தேங்க்யூ